வியாழன் கோளில் எவ்வாறு வைரமழை பொழிகிறது? வாழைப்பழத்தில் ஏற்படக்கூடிய கதிரியக்கத்தின் தன்மை என்ன? மருதாணி எவ்வாறு சிவக்கிறது? இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ள இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காணொளிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழாகவன் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம், இவன் தமிழாகவன். வெறும் சிமெண்ட் தரையில் படுத்துறங்கினால் இரத்தத்தை உறிஞ்சிவிடும் என்பது உண்மையல்ல. சிமெண்ட் தயாரிப்பில் 70% சுண்ணாம்புக்கல், 22% சிலிக்கா, 5% அலுமினா பவுடர், 3% பெரிய ஆக்சைடு ஆகியவற்றை நன்றாக தூளாக்கி சலித்து கலவையிலிட்டு அதிக வெப்பநிலைக்கு உயர்த்தி பின் குளிர வைத்து பொடி செய்து சலித்து கிடைப்பதுதான் சிமெண்ட். சிமெண்ட் தயாரிப்பில் அதிக அளவு சுண்ணாம்பு இருப்பதால் நாம் தரையில் நேரடியாக படுத்து உறங்கும் பொழுது நமது உடம்பில் உள்ள செல்களை அது சிதைவடை செய்து விடுகிறது. இதன் மூலம் இரத்தத்தை அது உறிஞ்சுவதில்லை என்பதே உண்மை. வேக வைத்த அரிசிக்கு மட்டும் பசைத்தன்மை எவ்வாறு ஏற்படுகிறது? அரிசியில் அதிக அளவு ஸ்டார்ச் என்ற மாவு பொருள் உள்ளது. இதில் நீரில் கரையக்கூடிய அமைலோஸ் என்ற மாவு பொருளாகவும் நீரில் கரையாத அமைலோ பெக்டிஸ் என்ற மாவு பொருளாகவும் இருக்கிறது. இவை குளுக்கோஸ் என்னும் ஒற்றை சர்க்கரை மூலக்கூறுகளால் ஆனவை. அரிசியை வேக வைக்கும்போது இந்த மாவு பொருட்கள் நீரை உறிஞ்சி கன அளவில் பெரியதாகின்றன. இதனால் ஸ்டார்ச் நெளிவுத்தன்மையை பெறுகிறது. இந்த நிலையில் பருக்கைகளை எடுத்து நசுக்கினால் உள்ளே நெகிழ்வான மாவு பொருட்கள் ஒட்டும் தன்மையோடு இருப்பதை உணர முடியும். அடுத்தது ஆந்தைகளை பற்றிய சில ஆச்சரியமான உண்மைகள். ஆந்தை ஒரு தனிமை விரும்பி பெரும்பாலும் தனித்தே காணப்படும். ஆந்தையில் மொத்தம் 133 வகைகள் உள்ளன. அதில் அதிகமாக காணப்படுவது பாமாந்தைகள். பொதுவாக ஆந்தைகள் 6 அங்குலத்திலிருந்து 28 அங்குலம் அளவிலும் 1 கிலோ முதல் 4 கிலோ எடையிலும் இருக்கும். பெண் ஆந்தைகளை விட ஆண் ஆந்தைகள் அளவில் பெரியதாக இருக்கும். ஆந்தையின் இறகு மிக மென்மையானது. அதனால் தான் அது பறக்கும் பொழுது சத்தம் கேட்பதில்லை. ஆந்தைகள் பெரிய கண்களை கொண்டிருக்கும். அது தனியே சுழல்வதில்லை என்பதால் பார்க்கும் திசையை மாற்றுவதற்கு முழு தலையும் திருப்புகின்றன. அவற்றால் இரு திசைகளிலும் 270 டிகிரி வரை திரும்பி பார்க்க முடியும். ஆந்தைகள் தூரப்பார்வை கொண்டவை. இவற்றால் சில அங்குல தூரத்தில் இருப்பவற்றை கூட தெளிவாக பார்க்க முடியாது. ஆந்தை முட்டைகள் கோள வடிவம் கொண்டவை. 15 முதல் 35 நாட்கள் வரை அடைகாத்து பிறகு குஞ்சு பொரிக்கும். கடல் நீரின் கொதிநிலையானது தூய நீரின் கொதிநிலையை விட அதிகம் இருப்பதற்கான காரணத்தை பார்க்கலாம். கடல் நீரின் கொதிநிலையானது தூய நீரின் கொதிநிலையை விட அதிகம். ஏனெனில் கடல் நீரில் கலந்துள்ள உப்பு மற்றும் அதன் கலவைகள் அதிகமாக இருப்பதால் அதற்கு அதிகமான கொதிநிலை தேவைப்படுகிறது. ஆயிரங்கால் பூச்சியை தொட்டால் சுருண்டு கொள்வது ஏன்? மரவெட்டையின் உடல் மென்மையானது. உடலைச் சுற்றி மென்மையான ஓட்டால் மூடப்பட்டிருக்கும். ஆனாலும் இது பாதுகாப்பு என்று சொல்ல முடியாது. ஆபத்து ஏற்படும் பொழுது மரவெட்டைகளால் வேகமாக ஓடி தப்பிக்க இயலாது. இதனால் உணர்வு செல்களின் மூலம் ஆபத்தை உணர்ந்து
உடலை வட்ட வடிவமாக சுருட்டிக் கொள்கிறது. அதன் பிறகு எளிதில் மரவட்டைக்கு தீங்கு இழைவிக்க முடியாது. மேலும் மரவட்டைகளுக்கு 1000 கால் பூச்சி என்று பெயர் இருந்தாலும் உண்மையில் அவற்றிற்கு 1000 கால்கள் கிடையாது. மருதாணியை எவ்வாறு சிவக்கிறது என்பதை பார்ப்போம். மருதாணியை அரைத்தவுடன் அதில் உள்ள அந்தோசயனின் என்ற நிறமியால் தோல் சிவக்கிறது. நாம் சாதாரணமாக நடப்பதைப் போல் உலர்ந்த மணலில் நடக்க முடியாது. இதற்கான காரணத்தை பார்க்கலாம். உலர்ந்த மணலில் நிலவும் பிணைப்பு விசை மணல் துகள்களை ஒன்றோடொன்று இருக்க ஒட்ட வைக்க முடியாது. இந்த காரணத்தால் மணல் பரப்பானது கெட்டித்தன்மை குறைந்து தளர்ச்சியாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் நாம் அதில் நடக்கும் பொழுது உடல் அழுத்தம் காரணமாக கால்கள் உலர்ந்த மண்ணில் ஆழமாக பதிகிறது. மணல் பரப்பில் எளிதாக நடக்க இயலாமல் போகிறது. நாம் உண்ணும் வாழைப்பழத்தின் மூலம் நமது உடலுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் பற்றி தெரியும். அதே நேரத்தில் அதில் ஏற்படுத்தக்கூடிய கதிரியக்கம் பற்றி நாம் எத்தனை பேருக்கு தெரியும்? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். இது நம்மிடமிருந்து மறைக்கப்பட்ட விஞ்ஞான உண்மை. வாழைப்பழத்தில் பொட்டாசியம் உள்ளது. இந்த பொட்டாசியம் சிதைவடையும் பொழுது அவற்றில் சற்று கதிரியக்கத்தை உருவாக்குகின்றன. இதற்காக நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. கதிர்வீச்சு விஷத்தை உட்கொள்ள ஒரே நேரத்தில் நாம் 1 கோடி வாழைப்பழங்களை சாப்பிட வேண்டுமாம். விண்வெளியில் உள்ள நட்சத்திரங்களை விட பூமியில் அதிக அளவு மரங்கள் உள்ளன. இது நாம் எத்தனை பேருக்கு தெரியும்? நாசா வல்லுநரின் கூற்றுப்படி நமது பால்வெளி மண்டலத்தில் 100 பில்லியன் முதல் 400 பில்லியன் நட்சத்திரங்கள் வரை இருக்கக்கூடும். அதே நேரத்தில் நேச்சர் பத்திரிகை ஆய்வு அறிக்கையின்படி உலகெங்கிலும் உள்ள மரங்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது 3.4 ட்ரில்லியன் மரங்கள் ஆகும். இது பால்வெளியில் உள்ள நட்சத்திரங்களின் எண்ணிக்கையை விட மிகவும் அதிகம். மனித மூளையில் உள்ள உயிரணுக்களின் எண்ணிக்கையை விடவும் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இந்த ஆய்வானது 2015ஆம் ஆண்டு எடுக்கப்பட்டது. சூரியனை சுற்றி வரும் கோள்களில் வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய 4 கோள்களில் வைரமழை பெய்கிறது. இதற்கு விஞ்ஞானிகளால் கூறப்படும் கருத்தானது, இந்த கோள்களில் அதிக அளவு மீத்தேன் இருக்கிறது. இந்த மீத்தேன்கள் மின்னல்களால் தாக்கப்படும் பொழுது அந்த மின்னலினால் மீத்தேன் வாயுவால் உள்ள கார்பன் புகையை வெளியேறுகிறது. இந்த புகையானது வெளியே சென்று கார்பன் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று சேர்ந்து கிராஃபைட் மற்றும் வைரமாக மாறி அந்த கோள்களின் மீது மழையாக பொழிகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.